உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு ராஜகம்பீரனின் அன்பான வணக்கங்கள். விஜய் டிவியில் வர்ற பிக் பாஸை பற்றி தான் மக்கள் மிக பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அதோடைய ப்ரோமோ வெளியிட்டாங்க, ஒரு 20 நிமிஷம். அதிலேருந்து இப்போ பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு முழுக்க. பிக் பாஸ் எப்போ வெளியில் வரும், எப்போ அதை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஆவலோடு அந்த பிக் பாஸ் ரசிகர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகும்னு எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலைகள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது சென்னையில் EVP ஸ்டுடியோவில் பரபரப்பாக இப்போ அங்கே ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு, இந்த பிக் பாஸ் ஷூட்டிங். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதில் கலந்துக்கிற கண்டஸ்டண்ட்டுகள் யாருன்னு பார்த்திங்கன்னா குறிப்பாக இப்போ ராதாரவி, பலகருப்பியா, CP முத்து, அது மாதிரி பல பேர்கள், பிரபலமான பேர்கள்லாம் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதுபோக பொதுவாக பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் பிரபலமான குக்கு வித் கோமாளி அதில் வர்றவங்க தான் நிறையா பேர் இந்த பிக் பாஸில் வர்றாங்க. இப்போ ஒரு சில வருடங்களாக பார்த்திங்கன்னா அதில் இருக்கிறவங்க தான் நிறையா இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நடிகை சகிலா இருக்காங்கள்ல, அவங்களுடைய வளர்ப்பு மகள் மிலா அவர்கள் இதில் கலந்துக்கிறதா சொல்கிறாங்க. அது மாதிரி குக் வித் கோமாளியுடைய தீபாவை பிக் பாஸுக்கு அழைச்சிருக்காங்க. தினமும் 1 லட்ச ரூபா தர்றோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க என்னன்னா இதை வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னு தெரியல. அதே மாதிரி குக்கு வித் கோமாளியில் இருக்கவங்க நிறையா பேர் கூட அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. குக்கு வித் கோமாளியில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற கனி அப்படிங்கிறவங்க கூட இதில் பிக் பாஸுக்கு வர்றதா அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. போன பிக் பாஸில் ஒயில்டு கார்டில் வர வேண்டிய அசீம் இந்த தடவை கண்டிப்பாக பிக் பாஸில் கலந்துக்கிறாருன்னு அங்கே அந்த விஜய் டிவி வட்டாரங்கள் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா குக்கு வித் கோமாளியில் நடித்த பவித்ரா அவர்களும் இதில் கண்டிப்பாக கலந்துக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சூப்பர் சிங்கரில் வந்த விஷால் அவர் இந்த இதில் கண்டிப்பாக கலந்துக்கிடுவார்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தேவயானியுடைய தம்பியும் இப்போ விஜய் டிவியில் இருக்கிற ஒரு பாய்ஸ் படத்தில் ஹீரோவாக நடித்த ராகுல் கண்டிப்பாக இந்த தடவை பிக் பாஸ் 5ல் கலந்துக்கிடுவார்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து கலந்துக்கு போகிற முக்கியமான ஒரு யாருன்னா விஜய் டிவியில் பிரபலமான அஸ்வின் அவர்களும் பிக் பாஸ் 5ல் கண்டிப்பாக கலந்துக்கிடுவார்னு எதிர்பார்க்கப்படுகிறது.